குட்டி குட்டி மீன்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இன்ஃபினிட்டி பூலாட்ட இருக்கு. வாங்க கிளியரா இருக்குங்க. அங்க பாருங்க இருக்கு. உள்ள மீன் கூட தெரியும். ஹாய் ஹலோ வணக்கம் गाइस, வெல்கம் டு லூட்டி गाइस. இந்த வீடியோல நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மிட் ஆஃப் த ஃபாரஸ்ட், அதாவது சென்டர் ஃபாரஸ்ட்ல இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் வாட்டர்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அங்க நண்டு இருக்குன்னு சொன்னாங்க. நண்டு பிடிச்சி நண்டு மீன்ல என்னென்ன கிடைக்குதோ அதை பிடிச்சி நம்ம இன்னைக்கு சமையல் பண்ணி சாப்பிட போறோம். வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா? சரி வாங்க. இவர்தான் நம்ம கைடு. இங்கேயும் தண்ணி போகுது. திடீர்னு பசி எடுத்துச்சுன்னா பிஸ்கெட் சாப்பிடணும். அதனால ஒரு 4 பிஸ்கெட் மேரி கோல்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி மேய்ஞ்சிட்டு இருக்கு கட்டிட்டு. வயசு டே அது இன்னும் குட்டி ஆடுறா. வயசாடுச்சுட்டா கடைசியில. இப்போ மழை பெய்யறதுனால காடெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ட்ரை ஆயிடுச்சு. நண்டு பிடிக்க போறோம். வெயில் எல்லாம் இருக்கிறதே ஒரு பாட்டில் தண்ணி தான். ஒரு பாட்டில் தண்ணி இவன் பாவம், இவன் கஷ்டத்தை இவன் புராணத்தை பேசிட்டு இருக்கான். இவ்வளவு கஷ்டப்பட்டு உள்ள போய் அங்க நண்டு இருக்கணும். காட்டுல இந்த மரம் மட்டும் குளிச்சிருக்கு. போறாங்க போயிட்டே இருக்காங்க. எங்க போறாங்கன்னே தெரியல. எப்படி ஒரு 2 கிலோமீட்டர் வந்துருக்கோம். பையா அபி 2 கிலோமீட்டர் சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. நாங்களும் 2 கிலோமீட்டர். நவீன் இன்னும் எவ்வளவு கிலோமீட்டர் நவீன்? 2 கிலோமீட்டர். நவீன் இன்னும் எவ்வளவு கிலோமீட்டர்? அப்போ 1/2 hour தேடிட்டு இந்த பிளேஸ் கிடைச்சிருச்சு. இங்க கண்ணு முன்னாடியே இருக்கு. பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்கு. வாங்க நம்ம போய். நான் கூட நம்பல தண்ணி இருக்கு. இப்ப நண்டு இருக்கான்னு பாக்கலாம் வாங்க. நடக்க முடியாதுனால நடந்தாகணும். எங்காலே நடக்க முடியல. போடா. வாவ், தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்கு. ஃபாரஸ்ட்லி நேச்சரா ஒரு தண்ணி எங்க இருந்து வருதுன்னு தெரியல. மழை பெஞ்சு அங்கங்க ஓட சின்ன சின்ன சிறு ஓடையில இருந்து வந்து சேர்ற தண்ணி. ஜித்து நடந்தா வரணும். யாரும் தூக்க கூடாது. ஜித்து ஜெட்டி கழட்டிவே. இப்ப தண்ணில தான் நடந்து போனோம். வாட்டர் ப்ரூஃப் கேமராவா அது? கொஞ்சம் வலி விடுங்கடாடி. இருடா உனக்கு விடுறா. என்ன பேராண்மை படத்துல மாதிரி கால் மாட்டிக்கிச்சு. யாராவது என்னை வந்து காப்பாத்தணும். மூங்கில் குச்சி வச்சுக்கோங்க. வாங்க தண்ணிக்குள்ளே நடந்துட்டு இருக்கோம். ராமர் வந்து தண்ணி எவ்வளவு சில்லுன்னு இருக்கு. கால் சேத்துல மாட்டிட்டு போக. ஓ, இதையும் தாண்டி எங்கேயும் இன்னும் உள்ள கூட்டிட்டு போறாங்க. ஆனா என்னன்னு தெரியல. இதையும் தாண்டி புனிதமான இதையும் தாண்டி புனிதமான நீர். ஐயா
காய்ஸ் இதுதான் நீங்க மெயின் பிளேஸ் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இதுல மெயின் பிளேஸ் இன்னும் நிறைய இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க, ரெண்டு பக்கம் பள்ள மாதிரி இருக்கும். ஒரு ஆறாவே இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே இல்லை தண்ணி எல்லாம் போனதுக்கு அடையாளம் பாருங்க. இந்த பள்ளெல்லாம் எதுக்கு ஆனதுன்னு பாத்தீங்கன்னா தண்ணி பட்டு பட்டு கல்லு கரைஞ்சிருக்கு. பாருங்க தண்ணி பார்க்க அப்படியே சூப்பரா கிளியரா இருக்குங்க. பாருங்க உள்ள மீன் கூட தெரியுது. மீன் கூட கிளியரா தெரியுது. சூப்பரா இருக்கு ஸ்பாட். இங்க ஒரு மினி ஒகேனக்கல். இப்போ நாங்க குளிக்கிறதுக்காக நாங்க ஸ்பாட் தேடிட்டு இருக்கோம். எங்க தேடலாம் தெரியல. ஒரு ஆழமாவும் இருக்கணும், சேஃப்டியாவும் இருக்கணும். அப்படியே எங்களுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு. அப்படியே கண்ணு கட்டுறது அவங்க பாருங்க. பாருங்களேன், சும்மா பாருங்களேன். செம்மையா இருக்கு. டேய் பார்த்து தண்டா இருக்காங்க ஆடாடி. என்ன மரம் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ஒன்னொன்னு மான்ஸ்டர் மாதிரி இருக்கு. அவதார் குட்டி மாதிரியே இருக்கு. அங்க நீங்க இப்ப ஸ்டோன கல்லு பாத்துட்டீங்க. எல்லாம் இதெல்லாம் அவ்வளவு ஹைட்டுக்கு பாருங்க. அந்த ஹைட்டுக்கு தண்ணி போயிட்டு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அங்க பாருங்க பூமி எங்க இருக்குன்னு. பட் ரொம்ப வருஷம் தண்ணி போல. குட்டி குட்டி மீன்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இன்ஃபினிட்டி பூலாட்ட இருக்கு. வாங்க பார்க்கலாம். அந்த ஃபால்ஸோட சவுண்ட்லாம் அப்படியே காதுக்கு சூப்பரா கேக்குது. உங்களுக்கு கேக்கும்னு நினைக்கிறேன். கேட்டுக்கோ. தெரியலையே. இங்கதான் ஒரு ஓட்ட மாதிரி இருக்கு காய்ஸ். பாத்தீங்கன்னா இங்கதான் ஒரு ஓட்ட மாதிரி இருக்கு. குளிக்கிறதுக்கு ஒரு இடம் தேடிட்டுனா இங்கதான் இருக்கு. இடம் வேற மாதிரி இருக்கு. இங்க வலிக்குது காய்ஸ். இந்த இடம் பாத்தீங்கன்னா ஸ்கேட்டிங்க்கு செம்மையா இருக்கும். பாத்தீங்கன்னா பெரிய பள்ளம் ஒண்ணு இருக்கு. வேற மாதிரி இருக்கு காய்ஸ். செம்ம. இந்த மாதிரி இடத்த நான் இப்பதான் நானும் ஃபர்ஸ்ட் டைமா பாத்திருக்கேன் காய்ஸ். இங்க வந்து வழுக்கும். இங்க வந்து சேஃப்டி தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட். அதனால சேஃப்டியா நம்ம கண்ணு மேல காலை வச்சு இப்படி போய்க்க வேண்டியதுதான். இதான் எனக்கு மறக்கவே முடியாது. வேற மாதிரி காய்ஸ். இப்போ பாத்தீங்கன்னா நான் ஃபால்ஸ் இவ்வளவுதான் நினைச்சேன். இவ்வளோ ஹைட்டுக்கு தான் நினைச்சேன். அப்படியே பாத்தீங்கன்னா எங்கேயோ போய் அங்க கண்ணு கட்டுற கீழே வரல ஃபால்ஸ் தான். இங்க பாத்தீங்கன்னா தண்ணி கீழே வரலும் போயிட்டு இருக்கு. வேற மாதிரி இருக்கு காய்ஸ். ஓய் வலிக்குது. செம்மையா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஸ்பாட்ல தான் நாங்க குளிக்கலான் இருக்கோம். ஏன்னா இங்க வந்து ஃபால்ஸ் இருக்கு. அதனால இந்த இடத்துல நம்ம குளிச்சு வேற மாதிரி என்ஜாய் பண்றோம். இப்போ இந்த பிளேஸை கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து பிரியாணி செஞ்சு வேற ஏதாவது நல்லா செஞ்சு இங்கே செஞ்சு சாப்பிட்டு நல்லா ஜாலியாக பண்ணா என்டர்டைன்மெண்ட்டோட என்ஜாய் பண்ண போறோம். ஸோ வாங்க போகலாம். இப்போ நம்ம குளிக்கலாம். இந்த இடத்துல குளிக்கலாம். வேற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து எந்த மாதிரி ஆள் இருக்கா இல்லைன்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம இங்க வந்து விளையாடலாம். பாருங்க நம்மளுக்கு அவ்வளோ பிரில்லியன்ட். சத்தியமா சான்ஸே இல்லை. இங்க பாருங்க இங்க பாறை எங்க கண்டுபிடிக்கிறது தெரியாமல ஆல்ரெடி பாறை மாதிரியே இருக்கிற ஒரு ஷேப்ல அடுப்பை ரெடி பண்ணிருக்காங்க. செம்ம பிரில்லியன்ட். சான்ஸே இல்லை. இந்த இடத்துல இருந்து சமைச்சு சாப்பிட்டா இருக்குமே வேற மாதிரிங்க. அப்படியே எப்படி சொல்றதுன்னே தெரியல. வேற மாதிரி. இந்த டைரக்ஷன் தான் ஒகேனக்கல் இருக்கு. இந்த டைரக்ஷன் தான் அப்படியே பாத்தீங்கன்னா பெரிய பள்ளம். அது எப்படி ஒரு நம்ம கிட்ட ட்ரோன் எல்லாம் இருந்துச்சுன்னா வேற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம். வேற மாதிரி கைஸ், வேற மாதிரி. இப்போ நம்ம குளிக்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், இப்போ நான் ஸ்விம்மிங் பண்ணலான்னு ரெடி ஆயிடுச்சு. எந்த ஸ்பாட்ல குளிக்கலான்னு ஒரே பயமா இருக்கு. அங்க பாருங்க ஐயோ இந்த குளிக்கலான்னு இருக்கேன். எப்படி இருக்கு சொல்லுங்க. அங்க பாருங்க எங்கேருந்தோ கேப்லலாம் தண்ணி வருதுங்க.
சூப்பரா இருக்கு டூரிஸ்ட் பிளேஸ். வா வேற லெவல். நான் இப்ப குளிக்க போறேன். ஏய் பொறுமடா வழுக்கும். பயமா இருக்கு, யாராவது வாங்க. ஏய் இங்க காய்ஸ் பாத்தீங்கன்னா கேமரா ஒன்று இருக்கு. இங்க உட்காந்துட்டு நல்லா இருக்கும். எப்படி நின்று வேற லெவல். ஒரு இடத்துல தான் ஆகலாமா? அடிக்கிற மாதிரி வாட்டர்ஃபால் செம்ம ஜில்லுன்னு. அப்படியே மாதிரி தொண்டைக்கிலேயே பேசுவான்னு உங்களுக்கு தோணும். ஆனால் அந்த வாட்டர் ஃபால் சவுண்டுக்கு உங்களுக்கு கேட்காது. ஸோ கத்தி கத்தி பேச வேண்டிய ஸ்டேஜ். ஓகேங்களா? சமையலுக்கு தண்ணி வாட்டர் ப்ரூஃப் மொபைல் தான். தண்ணிக்குள்ள ஒத்துக்க வேற மாதிரி இருக்கு. அப்படியே வாட்டர் ஃபால்ஸ் ஃபால்ஸுக்கு அப்படியே போனை எடுத்துட்டு
பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு காமிக்கணும். பாத்தீங்க பின்னாடி இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு பாத்தீங்களா வேற மாதிரி இருக்கு. செம்மையா இருக்கு. ஹலோ காய்ஸ், ஃபால்ஸ் வெளியே இருக்கு, நாம உள்ள இருக்கோம். இங்க பாருங்க, ஃபால்ஸ் வெளியே இருக்கு, நாம உள்ள இருக்கோம் ஃபால்ஸுக்குள்ள. இதுதான் ஃபால்ஸ். அங்க அண்ணா ஏதோ போட்டோ ஷூட் பண்ணிருக்காங்க. குளிச்சு முடிச்சாச்சு, வாங்க கீழே போலாம். அவங்க கூட கீழே போலாம் வாங்க. எங்கேயோ இன்னொரு ஸ்பாட் காட்டுன்னு சொன்னாங்க, வாங்க போலாம். நம்மளுக்கு இந்த வழுக்கிறதுல எதுவும் வழுக்காது. நான் ஸ்லிப்பர் போடாமே போட்டுருவேன். பிஸ்கட் பாக்கெட் அதுக்கு இங்கே வச்சிடறா. இருக்கணும். சரி போ. அப்படியே அங்க பாருங்க, இங்க தண்ணி வருது பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு. வழுக்கு பார்த்தோம். கைஸ் அங்க பாத்தீங்கன்னா வேற மாதிரி செம்மையா இருக்கு. நிஜமா அப்படியே தண்ணி பாத்தீங்கன்னா அப்படியே கிளாஸ் மாதிரியே இருக்கு. இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, செம்மையா இருக்கு. பாஸ்டா வந்து கீழே गाइस மீனெல்லாம் பிடிக்க இருக்கு गाइस. அத மீன் பிடிக்கல, கண்ணாடி மாதிரி இருக்கு. வாவ், ஏங்க அங்க ஒரு ஃபால்ஸ் गाइस. அங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஃபால்ஸ் ஊத்துது. गाइस இங்க பாத்தீங்கன்னா மேல பாருங்க, அப்படியே மரம் அப்படியே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூலிகை தண்ணி, அப்படியே நேச்சரோட 100% நேச்சர்ங்க. எல்லாம் மூலிகை தண்ணியோட நிறைய மீன் இருக்கு गाइस. ஆனா பிடிக்க தான் முடியல. இயற்கை தந்த வரம், அதனால நம்ம தேங்க்ஸ் டு God. ஓகே காய்ஸ், இந்த மாதிரி பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் கொடுத்த வரம். ஸோ அந்த வரத்தை நம்ம வரமாக மதித்து இந்த மாதிரி இடத்த குப்பையெல்லாம் போடாமல் நீட்டாக பார்த்துக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உத்துடன் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது லூட்டி காய்ஸ். பாய்.